அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எண்ணெயிலெல்லாம் போட்டு பொரிச்சு எடுக்காமல் ரொம்பவே சிம்பிளாக ஆனால் ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கக்கூடிய மசாலா வேர்க்கடலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அடிகனமான கடாயில் 1/4 கிலோ அளவு காஞ்ச வேர்க்கடலையை வறுத்துட்ருக்கேன். வேர்க்கடலை நல்லா காஞ்சிருக்கணும், அப்போ தான் சட்டுன்னு வறுபடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடாயில் கொஞ்சம் மணல் சேர்த்துட்டு மணலோட சூட்டில் வறுத்திங்கன்னா வேர்க்கடலை சீக்கிரமாக வறுபட்டுரும். நல்லா வேர்க்கடலை வறுத்ததுக்கப்புறம் அதை நல்லா ஆற விட்டுட்டு மேலே இருக்கிற தோலை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், 2ல் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் மாத்திரம் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்க்குறேன். சீரகம் நல்லா பொரியட்டும். இதில் 6 பல் பூண்டை நல்லா தட்டிட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். பூண்டு எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும், பூண்டு வாசனை நல்லா வரணும், அது லேசாக ஒரு கோல்டன் கலராக மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இதில் இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் எண்ணெயில் நல்லா வறுத்து விடுங்க. அது கொஞ்சம் மொறுமொறுன்னு ஆயிடுச்சுன்னு சொன்னால் நம்ம சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும், அதனுடைய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இப்போது மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலையை சேர்த்துடலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இதில் இன்னும் உப்பு சேர்க்கலை. உப்பை எப்போவுமே கடைசியில் தான் சேர்க்கணும். நீங்கள் முதலையே சேர்த்துட்டிங்கன்னா அந்த எண்ணெயில் இந்த உப்பு வறுபட்டுச்சுன்னா ஒரு மாதிரி கருகின வாடை வரும். அதனால் கடைசியாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை அதிகமாக உப்பு பிடிக்காது, அதனால் அளவாக சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அந்த மசாலாவோட உப்பு எல்லாம் சேர்ந்து வேர்க்கடலையில் நல்லா கோட் ஆகணும், அப்போ தான் நமக்கு சாப்பிடும் பொழுது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கொஞ்சம் மிளகுத்தூள் கூட மேலே தூவி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.